புளிக்குழம்புல இஞ்சி பூண்டு பேஸ்டா அப்படி யோசிச்சிங்கன்னா ஒரு டைம் இந்த குழம்பு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். இன்னைக்கு வெஜ் சீரீஸில் ஒரு கத்திரிக்காய் புளி குழம்பு ரெசிபி பார்க்கலாமா? இந்த மாதிரி டெய்லி ஈஸி குக்கிங் ரெசிபிஸ்க்கு நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 1/4 கிலோ கத்திரிக்காவை நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி ஒரு பேனில் ஆயில் விட்டு கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் விட்டு 1 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 டீஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி உள்ள சேர்த்துட்டு நல்லா பெரிய வெங்காயம் ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு ஒரு கிளறிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உள்ள சேர்த்து அதோட பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. அது கூடவே 2 பெரிய சைஸ் தக்காளியை அரைச்சி உள்ள சேர்த்துட்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதக்க விடுங்க. இப்போ எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காவை உள்ள சேர்த்து ஒரு கிளறிட்டு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற வச்சு உள்ள சேர்த்துருங்க. கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக விடுங்க. கடைசியா கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு கிளறி இறக்குனா அவ்வளவுதான் இந்த ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்க.